இன்ஷால்லா நாளைக்கு நிறைய லேடிஸ் ஜென்ஸ் உடுப்பிக்கு கம்பளையில் அக்கூர்னு எங்களோட சகோதரங்கள் கொண்டும் நிறைய உடுப்பு கொண்டு வந்து தந்தாங்க. நாங்கள் 3 பேரும் சேர்ந்து இறக்கினோம். இன்ஷால்லா துவா செஞ்சுக்கோங்க. நாளைக்கு இன்ஷால்லா எனக்கு கான்டாக்ட் நம்பர் தரேன். கம்பளை வட்டையில் யார் யாருக்கு என்னென்ன கிடைச்சில்ல உடுப்புகள் இன்ஷால்லா எனக்கு கோல் வந்து தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு ஹைர் ஆகுறதுக்கு இந்த ஜென்ஸ்ட தேவையான ஐட்டம் உண்டிக்கு இன்ஷால்லா யார் யாருக்கு சரி வேணுண்டா பார்த்து கோல் ஒன்று பாருங்க. வேணுண்டா இல்லை எப்படி தேவைப்படும் இன்ஷால்லா பார்த்து கோல் ஒன்று தாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த பேபி ஐட்டம்ஸ் கொஞ்சம் மீக்கி இந்த பெம்பர் இந்த கொட் ஐட்டம் மிச்சம் இல்லை இந்த கொண்ட மீக்கி இன்ஷால்லா யாருக்கு இந்த சின்ன பேபிகளுக்கு இல்லாதவங்க நான் இந்த நம்பரை போட்டேன். நீங்கள் இந்த கடுகண்ணா ரோட் கேண்டி ரோட் ஜங்ஷனில் தான் ஏழுண்டா இன்ஷால்லா வந்து பார்த்து எடுத்துக்கொற இயலும். அஸ்ஸலாமு அலைக்கும். சின்ன பிள்ளைகள் பேபி ட்ரெஸ் ஜென்ஸ் மறுவா லேடிஸ் சல்வார் டாப்ஸ் அப்பா தேவையான மனுஷர் கம்பல் உள்ளுக்கிக்கிறவங்க வந்து தோற பிச்சு பார்த்து இன்ஷால்லா எடுத்துக்கோங்க. கான்டாக்ட் நம்பர் தாரேன். அடித்து கோல் ஒன்று அடிங்க. லேடிஸ்க்குன்னா இங்கே கடுகண்ணா ரோட்டில் இன்ஷால்லா பார்த்து கோல் ஒன்று தான். நான் கம்பளை இர்ஷாட் இன்ஷால்லா நான் உடுப்பு தாரேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நிறைய பேருக்கு கொடுத்தேன். சில மனுஷருக்கு கொடுக்க கிடைச்சிச்சோ இல்லையோ எனக்கு தெரியா. கொடுக்க கிடைக்காத மனுஷர் இருந்திப்பாங்க வந்து தோற பிச்சு பார்த்தாங்க. அவங்களுக்கு கிடைக்கல, செட் ஆகல, சைஸ் குழப்பம் அப்படி கொண்டு அங்கே இருந்துச்சு. சின்ன ஷூ ஒன்று இருந்துச்சு. இன்ஷால்லா உடுப்பு செட் உண்டு குருநாகலை இல்லைந்து அப்படின்ற குருநாகலை கண்டி அப்படி எங்கள் சகோதரர்கள் கொண்டு வந்து நிறைய உடுப்பு தந்திருக்கிறாங்க. இன்ஷால்லா நாளைக்கு தேவையான ஆட்கள் கான்டாக்ட் நம்பர் தாரேன். வந்து ஜென்ஸ்க்கு நிறைய உடுப்பு கேட்டிருந்தாங்க, சின்ன பாய்க்கு உடுப்பு கேட்டிருந்தாங்க. அந்த உடுப்புகள் நிறைய செட் ஆகல. மற்ற 4 மாதம் புள்ளைகள் 1 இயர் புள்ளைகள் அப்படி கொண்டும் கிடைக்கல. இன்ஷால்லா நாளைக்கு என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. கம்பளையில் தான் நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். வேண்டிய மனுஷர் கோல் பண்ணுங்க. ஜாதி பேத துறவ அல்லப்புகே வாழ்வோட இதர தமை தென்னேண்டி இல்லை. இந்த எங்கட காமைக்கு மட்டும் தான் கொடுப்பேன் இல்லை, ஐடிக்கு தான் கொடுப்பேன் இல்லை, மற்றது இந்த கார்டை ஈந்தா மட்டும் தான் கொடுப்பேன் இல்லை. வேண்டிய ஆட்களுக்கு கொடுப்பேன். இல்லையா வந்து எனக்கு கான்டாக்ட் பண்ணி என்னைய வந்து மீட் பண்ணி இன்ஷால்லா எடுத்துக்கோங்க. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். अस्सलाम वालेकुम आयुबोवन मम गंपल इरशाद साबल टाउन එකේ ඉන්න මාව දන්නවා. ඇඳුම් ටිකක් තියෙනවා. ඒ කියන්නේ බොයිස්ට ගර්ල්ස්ට මම ඇඳුම් ටිකක් දුන්නා. සමහර අයට හම්බෙලා ඇති, සමහර අයට හම්බෙලා නැතුව ඇති. නමුත් සමා වෙන්න හම්බෙලා නැති අය මාගේ කන්ටැක්ට් නම්බරේ දෙන්නම්. ජාති බේද තොරව මේ එක ගම වලට විතරයි දෙන්නේ. එහෙම නෑ. ඕන එක්කෙනෙක්ට මගේ නම්බරේ දෙන්නම්. ඉන්ෂාල්ලා කන්ටැක්ට් කරන්න මාව. කන්ටැක්ට් කරලා ඕන දෙයක් ඇවිල්ලා බලලා ගන්න. අපේ නුවර කුරුණාගල ඉඳලා අපේ සහෝදරයෝ ටිකක් අරන් ඉඳලා මම මේ දැනුවත් කරන්නේ. ඉන්ෂාල්ලා අල්ලාගේ අල්හම්දුලිල්ලා ඕන එක්කෙනෙක් ඇවිල්ලා බලලා තෝරලා බලලා ගන්න පුළුවන්. ඉන්ෂාල්ලා එல்லாம் මේකිද